ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், தனியாத்தூள், சோயா சாஸ், கிரீன் சில்லி சாஸ், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சோள மாவு, அரிசி மாவு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். வெந்துருச்சு. இப்போ பிளேட்டில் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. கடைசியாக வெங்காயத்தை துவிக்கலாம். வாழைக்காய் வறுவல் செய்யலாம். ஆயில் சூடானது சோம்பு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை, பூண்டு நல்லா செவந்து பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காவை சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வாழைக்காய் நல்லா வெந்து ஃப்ரை ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்யலாம். சூடானதும் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சிருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை, நீளமாக வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பழத்துக்கு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி தெளித்து உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் வறுவல் செய்யலாம். வெண்டைக்காய் நல்லா காட்டன் துணியில் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவு 2 ஸ்பூன், அரிசி மாவு 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கெட்சப் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலக்கியாச்சு. ஆயில் நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வெந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு. ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு.